குழந்தைங்களுக்கு சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் இருக்கிறப்ப நம்ம செஞ்சு கொடுக்கக்கூடிய அரிசி கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த அரிசி கஞ்சி பார்த்திங்கன்னா 8 மாதம் கம்ப்ளீட்டான குழந்தைங்கள்லேருந்து கொடுக்கலாங்க. அதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி எடுத்துக்கோங்க. அதை நல்லா ஒரு 2 தடவை 3 தடவை வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஒரு 20 நிமிஷம் அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா அரிசி நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை வடிகட்டிட்டு அப்படியே குக்கரில் போட்டுக்கோங்க. அடுத்ததாக சின்னதாக 3 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக சீரகம், அதுக்கப்புறம் மிளகுத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு 1.25 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா 1 டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ குக்கரில் மூடியை போட்டு 8லேருந்து 10 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ 10 விசிலுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ரைஸ் நல்லா குக் ஆயிருச்சு. இதை சூடாக இருக்கிறப்பயே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் போட்டு கூட அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த கஞ்சியை பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் எப்போ வேணாலும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. அவங்க சளி, இருமல்ல இருந்து க்யூர் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இதே மாதிரி நிறைய பேபி ஃபுட் ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.